வணக்கம் நண்பர்களே. இதான் வந்து நம்ம சேம்பலைன்னு சொல்லுவோம்ல, பூவெல்லாம் மடித்து தருவாங்க. இந்த சேம்பலையில் வந்து தண்ணியை பிடிச்சி வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா அது ரெட்டாக மாறிடும். அப்படியே தண்ணி வந்து அது எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சேம்பலையை பறித்து இப்போ இதிலேருந்து தண்ணி எடுக்க போகிறோம். இந்த சேம்பலை இதில் இப்போ தண்ணி பிடிச்சி தண்ணியே அது உள்ளே நிற்காது. எப்படி இருக்கு பாருங்க, தண்ணி டான்ஸ் ஆடுது பாருங்க. பிரபுதேவா டான்ஸ் ஆடும் அது. கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுட்டே இருந்தோம்னா தண்ணி வந்து அப்படியே ரெட்டாக மாறிடும். அந்த பூ போகுது, போகுது அந்த தண்ணி அப்படியே ரெட்டாக மாறிடுச்சு பாருங்க. ஒரு லைட் ரெட் கலரில் அப்படியே தான் இந்த சேம்பலை தண்ணியில் விட்டோம்னா எப்படி வந்து முழுவவே முழுவாது, கப்பல் மாதிரி போகும் பாருங்க. போயிடுச்சு.